ஹாய் விவோர்ஸ், வணக்கம். வெல்கம் டு போத்திராஜா கன்ஸ்ட்ரக்ஷன். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. மேலும் நம்மளோட வீடியோஸ் உங்களை ரீச் ஆகிட்டே இருக்கும். இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, டைல்ஸில் புதுசாக போட்ட டைல்ஸில் உங்களுக்கு கேப் இருக்கும், அந்த சவுண்டு வரும், டொப் டொப் அப்படின்ட்டு. இந்த மாதிரி சவுண்ட்ஸ்லாம் வர்றப்போ ஏதோ ப்ராப்ளம் இருக்குது, இந்த டைல்ஸ் சரியில்லை, இதை உடச்சி எடுத்துகிட்டு திரும்ப போடணும் அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த மாதிரி எதுவும் பண்ண வேண்டியதில்லை. அதுக்கு சிம்பிளாக சில வழிகள் இருக்குது. அது என்னென்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். டைல்ஸ் எப்படி லே பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஃப்ளோரை ஃபுல்லாக லெவல் செக் பண்ணிவிடுவாங்க. லெவல் செக் பண்ணி முடித்ததுக்கப்புறம் மணலோ அல்லது எம்சாண்டோ சிமெண்ட்டு கலந்த கலவை வச்சுருப்பாங்க. அந்த சிமெண்ட் கலந்த கலவையை நம்ம ஃப்ளோரிங்கில் அப்ளை பண்ணிட்டு வருவாங்க. ஒரே லெவலாக நம்ம ஏற்கனவே லெவல் செக் பண்ணி வச்சுருக்காங்க இல்லையா, அது என்ன லெவல் வேணுமோ அந்த லெவலில் ஒரு பக்கமாக ஃபஸ்ட்டு ஹாலில் தான் மேக்ஸிமம் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஹாலிலேருந்து மற்ற ரூம்ஸ்க்கு அப்படியே ஸ்ப்ளிட் ஆகி போகிற மாதிரி செட் பண்ணுவாங்க. இந்த கலவையை ஒரு லெவல் பண்ணிக்கிட்டே வந்துட்டு அது மேலே கலந்து வச்ச சிமெண்ட்டு பாலை அதில் ஊற்றி அதுக்கப்புறம் நம்ம டைல்ஸை அது மேலே அப்படியே அப்ளை பண்ணிகிட்டே வருவாங்க. இதுதான் பேசிக்காக அப்ளை பண்ணிட்டே வந்துடுவாங்க. அதுக்கப்புறம் அந்த டைல்ஸ்லாம் ஒரே லெவலாக இருக்கா அப்படிங்கிறத அப்போவே செக் பண்ணிகிட்டே வந்துடுவாங்க. இதுதான் பேசிக்காக டைல்ஸ் லேயிங்கில் நடக்கிறது. இதில் என்ன ஆகிடும் அப்படின்னா, மறுநாள் அடுத்த நாள் நம்மளுக்கு கட்டிங் அந்த இதெல்லாம் ஒட்ட வரப்பையே எங்கே ஹாலோஸ் இருக்கா இல்லையா அப்படிங்கிறத ஒவ்வொரு டைலும் இண்டிவிஜுவலாக தட்டி பார்ப்பாங்க டைல்ஸ் மேன். தட்டி பார்க்குறப்ப அப்போவே சவுண்டு வந்துச்சுன்னா, இந்த மாதிரி ஹாலோவாக இருக்கிற மாதிரி சவுண்டு வந்துச்சுன்னா கலந்து வச்ச சிமெண்ட்டு பாலை ஃபில் பண்ணி சரி பண்ணிவிடுவாங்க. அதாவது டைல் ஃபில்லட்லாம் ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி நடக்கிறத சொல்கிறேன். இது பொதுவாக டைல்ஸ் லேயிங்கில் நடக்கக்கூடிய வேலைகள். இதுவே நம்ம அந்த வீட்டுக்கெலாம் போயிட்டு யூஸ் பண்ண ஆரம்பித்ததுக்கப்புறம் நம்மளுக்கு டைல்ஸில் எல்லோரும் மிஸ் பண்ணுவாங்களே, அந்த மாதிரி ஏதாச்சும் மிஸ் பண்ணுறப்ப இந்த சவுண்ட்ஸ் வரும். ஹால்லையோ இல்லை எங்கே வேணாலும் வரலாம். அந்த மாதிரி வரப்போ நிறைய பேர் ஐயோ டைல்ஸ் போட்டது சரியில்லை, நம்ம டைல்ஸை உடச்சி எடுத்துகிட்டு தான் அடுத்து இன்னொரு டைல்ஸ் போடணும் போல், இதை எப்படி சரி பண்ணுறது அப்படின்ட்டு கொஞ்சம் பயப்படுவாங்க. பயப்பட வேண்டியதில்லை. இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி நம்ம சின்னதாக அந்த டைல்ஸ் மேனே கூப்பிட்டு நம்ம இந்த மாதிரி ஹோல்ஸ் போடுவாங்க, இல்லை ட்ரில் பண்ணுவாங்க. அது டைல்ஸ் மைல்டாக போடணும். எந்த ஹோல்ஸ் போட்டு அதில் சிமெண்ட் கலந்த பாலை ஃபுல்லாக ஃபில் பண்ணுவாங்க. இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி ஃபில் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. மாதிரி தட்டி ஃபில் பண்ணுறப்ப அது உள்ளே போயிட்டே இருக்கும். எப்போ அது அந்த குழியிலேருந்து அந்த சின்ன போட்டாங்க இல்லையா, அந்த ஹோல்ஸ்லேருந்து எப்போ வெளியே வருதோ அப்போ அந்த உள்ளே இருக்க ஹாலோ அந்த ஏரியாலாம் ஃபில் ஆகிடும். அப்படிங்கிறப்ப அது வரையிலும் நம்ம ஃபில் பண்ணிக்கிட்டே இருக்கணும். டைல்ஸில் இருக்க ஹாலோ ஃபில் ஆகிடும். டைல்ஸ் அதுக்கப்புறம் அந்த மாதிரி சவுண்டு வராது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்கள்.